கர்த்தாவை சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே இந்த நாளிலும் தொடர்ச்சியாக நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானம் செய்வோம். பாருங்கள், நான் 7வது காரியமாக இது பொத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி அதன் கீழாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது தேவன் விரும்புகிற ஆராதனை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். 7வது காரியம் நான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். அதாவது ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார் என்று நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், அப்போ ஏன் நாம் ஜெபத்தில் ஏன் உறுதி நமக்கு தேவைன்னு நாங்கள் பார்த்தோம். அதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் நாங்கள் பார்த்தோம். இனி சம்பவிக்கிற போகிறதுக்கு இவைகளுக்கெல்லாம் நாங்கள் தப்ப வேண்டும் என்று சொல்லி தான் இதற்காக நாம் விசேஷமாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி உறுதியாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அப்போ இவைகளுக்கு நாங்கள் தப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் 3 காரியங்களை சொல்லப்பட்டிருக்கு 21:34 லூக்காவில். அதாவது உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌவீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது 3 விதமான காரியத்தினால் நம்முடைய இருதயம் பாரம் அடையலாம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எது என்றால், முதல் பெருந்திண்டி, 2வது வெறி, 3வது லௌவீக கவலைகள், அதாவது உலக கவலைகள். இதனால் நம்முடைய இருதயம் பாரம் அடையலாம் என்று சொல்லி நாம் பார்த்தோம் போன முறை. ஆக இது தொடர்ச்சி நாங்கள் பார்ப்போம். பாருங்க, அந்த 30ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கண்டா, பாரம் அடையாதபடிக்கு நீங்கள் காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி. அடுத்தது நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும். எந்த நாள்னா இயேசுவின் வருகை, ரகசிய வருகைன்னு சொல்லுகிறோம் தானே. அவர் மத்தியமானது நிற்கிற அந்த காரியம். அப்போ அது நினையாத நேரத்தில் அவர் வருவார். அப்படிதான் வேதம் சொல்லுங்க, நினையாத நேரத்தில் அவர் வருவார். அதனால தான் அப்போ நம்முடைய இருதயம் பாரம் அடைஞ்சால் அவருடைய வரியை நாம் எதை நோக்கி நாங்கள் போக மாட்டோம். அது அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட மாட்டோம். அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்க மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய இருதயம் வேறு காரியத்தை நிரப்பப்பட்டிருக்கு. அதனால தான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இதற்கு நாம் உறுதியாக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய இருதயம் பெருந்திண்டியினாலே ஆண்டவரே பாரம் அடையக்கூடாதப்பா. என்னுடைய இருதயம் வெறியினாலே, அதாவது இந்த வெறி உள்ள காரியங்களினால் இருதயம் பாரம் அடையக்கூடாது. ஆண்டவரே, என் உலக கவலைகளினால் என் இருதயம் பாரம் அடையக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் உறுதியாக இந்த காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தான் இவைகளுக்கெல்லாம் நாம் தப்ப முடியும். இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னா, இந்த பெருந்திண்டின்னு சொல்லிருக்கு தானே, அது எதுன்னு சொல்லி நாங்கள் இந்த பெருந்திண்டின்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது எதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், பெருந்திண்டி என்றா அதாவது மிதமிதிஞ்சு சாப்பிடுவது, அதிகமாய் சாப்பிடுவதை குறிக்கிறது தான் பெருந்திண்டி. ஆனால் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உலகமாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த போஜனத்து மேல் அவர்கள் அந்த போஜனத்து மேல் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். அதாவது அந்த போஜனத்து மேல் இச்சை என்று நாம் சொல்லலாம். அது அப்படியே அந்த போஜனம் சாப்பிடுவதில் ஒரு இச்சை என்று நாம் சொல்ல முடியும். பாருங்கள், பெருந்திண்டி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பாருங்கள், எசேக்கியேல் எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே 16வது அதிகாரம் 49ஆம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். இதோ, கர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபாகமும் ஆகிய இவைகளே உன் சகோதரியான சோதோமின் அக்கிரமம். இவைகளே அவளிடத்திலும் அவள் குமார்த்திகளிடத்திலும் இருந்தன. சிறுமையும் எளிமையானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை. பாருங்கள், இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது சோதோமின் அக்கிரமம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த சோதோமின் அக்கிரமம் என்னன்னு பாருங்கள். அந்த நாட்களில் பார்த்து உங்களுக்கு தெரியும், சோதோம் குமாரா அழிக்கப்பட்டது. தேவன் வானத்தின் அக்கினி இறங்கி அந்த இடத்தை அழித்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ அங்கே அது என்ன காரணம்னு சொல்லி, அது என்ன காரியம்னு நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் சொல்லுவோம் அங்கே ஓரின சேர்க்கை இருந்தது. அதான் ஆண் ஆண் பெண் பெண் அப்படியான ஒரு காரியங்கள், சிறியோர்லேருந்து பெரியோர் வரைக்கும் அப்படியான பாவத்துக்குள் அந்த மக்கள் இருந்தார்கள்னு சொல்லி, அதனாலே தேவன் அந்த தேசத்தை அவர் அழித்தார்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் அது மாத்திரம் ஒரு காரணம் அல்ல, இன்னொரு காரணம் இருந்தால் அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா ஆகார திரட்சி. அதாவது ஆகார திரட்சியினாலே அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா தேவனுடைய கோபாக்கினை வந்தது. ஆகார திரட்சி என்றால் அவருடைய வேலை என்னன்னு சொன்னா, காலம் எழும்பி படுக்கும் போகும் வரைக்கும் அவங்களுடைய வேலையை என்ன, புசிப்பது, நல்ல நல்ல சுவையான காரியங்களை புசிப்பது, சுவையான சாப்பாடுகளை புசிப்பது. அதுதான் அவங்களுடைய வேலையாக இருந்தது. அவங்களுடைய பொழுதுபோக்கு அதுதான். அவர்கள் நல்லா புசிப்பார்கள் அவர்கள். அதனால் புசிப்பாதான் சொல்றதுக்கு சோதோமில் அக்கிரமம் இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்திலும் இருந்தன. சிறுமை எளிமையானுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு.
பாருங்கள், அப்போ அந்த நாட்களில் அவர்கள் அதிகமாக சாப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் சிறுமையும் எளிமையானவனுடைய கையை அவர்கள் பலப்படுத்தவில்லை. பாருங்கள், அவர்கள் தங்களைத்தான் பார்த்தார்கள், தங்களோட வைத்தியத்தான் அவர்கள் பார்த்தார்கள், அதிகமாக அவர்கள் சாப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் எளியவர்களையும் ஏழைகளையும் விதவைகளையும் அவர்கள் கண்ணோக்கி பார்க்கவில்லை. பாருங்கள், இன்றைக்கு நாம் அப்படித்தான் நாம் செய்கிறோம். இன்றைக்கு சாப்பாட்டுக்கு என்று சொன்னால் நாம் அதிகமாக செலவழிப்போம். நாம் சாப்பிட போகிற ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, நாம் எங்கே போனாலும் அது சாப்பாட்டுக்கு நாம் பணத்தை கொடுக்குறோம். எவ்வளவு விலை என்றாலும் நாங்கள் பணத்தை கொடுத்து சாப்பிடுகிறோம். ஆனால் ஒரு ஏழைக்கு நாம் உதவி செய்வதாக இருந்தால் நம்முடைய கையை நாம் திறக்க மாட்டோம், நம்முடைய கையை நாம் அடக்கி விட்டுரும். அது கணக்கு சொல்வோமே, நாம் அவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் நாங்கள் சாப்பாடு வேணும், குடும்பமாக போய் நாங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் நம்ம கணக்கு பார்க்க மாட்டோம், பணத்தை நாம் உடனே கொடுத்துருவோம். பாருங்கள், அதான் அந்த காரியம். அப்போ அந்த பாருங்கள், அந்த ஆகார திரட்சி அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் நல்லா சம்பூர்ணமாய் சாப்பிட்டார்கள். ஆனால் அங்கு இருந்தவர்களுக்கு அவர்கள் உதவி செய்யவில்லை. அவர்கள் என்ன செய்ய அவர்களுக்கு கைகளை மூடிவிட்டார்கள், உதவி செய்யவில்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களிலே கர்த்தர் அதுவும் ஒரு காரணம். ஆகார திரட்சி, அதாவது மிதமிதிஞ்சு சாப்பிடுவது, சாப்பாட்டில் மேல் ஒரு வெறியாக இருந்தார்கள். அவர்கள் சாப்பாட்டு காரியத்தில் அவர்கள் மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அதிகமாய் சாப்பிட்டார்கள். அதனால் தான் தேவன் அந்த தேசத்தை, அந்த சோதம் குமாராவை தேவன் அழித்தார். அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த காரியத்தை இன்னொரு காரியத்தை நாங்கள் சொல்ல விரும்புகிறேன். பிரசங்கி எழுதின புத்தகத்திலே 10ஆம் அதிகாரம் 16-17 உள்ள வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். பாருங்கள், ராஜா சிறு பிள்ளையுமாய் பிரபுக்கள் அதிகாலமே உண்கிறவளுமாய் இருக்கப்பட்ட தேசமே உனக்கு ஐயோ. பாருங்கள், இந்த வசனம் சொல்ல போகுது, ராஜா சிறு பிள்ளையுமாய். பாருங்கள், ஒரு ராஜா ஒரு குழந்தைத்தனமாக இருந்தால் அந்த தேசம் நல்லா இருக்குமா? சிந்திச்சு பாருங்கள். ஒரு ராஜா ஒரு குழந்தைத்தனமாக இருந்தால் அங்கே இருக்கிற தேசம் பாலாய் போய்விட்டுரும். மற்ற பிரபுக்கள், அதை ஆட்சி செய்கிறவர்கள் பாருங்கள், அதிகாலமே உண்கிறவளமாக இருக்கப்பட்ட தேசமே சொல்லப்பட்டு. அப்போ அவர்களோட வேலை என்னென்னா, விடிய எழும்பி உடனே அவர்கள் சாப்பாட்டு நினைவு தான் அவர்களுக்கு. விடிய எழும்புடனே என்ன சாப்பாடு, பாருங்கள், சாப்பாட்டை குறித்து தான் அவர்கள் சிந்திப்பார்கள். விடிய எழும்பின உடனே. ஸோ நாம் காலம் எழும்பி நாங்கள் சாப்பிடுவது அதை நான் சொல்லவில்லை. அந்த சிந்தனையாக எழும்புவது, விடிய எழும்புடனே என்ன சாப்பாடுன்னு சொல்லி அதை நோக்கமாக வச்சிருப்பது இன்றைக்கு. பாருங்கள், அதான் சொல்லப்பட்டிருக்க, பிரபுக்கள் அதிகாலமே உண்கிறவளுமாக இருக்கப்பட்ட தேசமே உனக்கு ஐயோன்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கத்தான் நாம் விடிய எழும்புடனே நம்முடைய நோக்கம், நம்முடைய சிந்தனை எல்லாம் சாப்பாட்டு இருந்திருந்தால் அது நமக்கு ஐயோ அந்த காரியம். இன்றைக்கு நாம் சாப்பாட்டை குறித்து நாம் சிந்திச்சு கொண்டிருந்தால் அதுக்கே நம்முடைய வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு சில பேர் சாப்பாடுதலே மகிழ்ச்சி காண்பார்கள். சில பேர் பாருங்கள், ஏதாவது ஒரு துக்கம்னு சொன்னால் அவர்கள் சாப்பாட்டில் தான் அவர்கள் அந்த கவனத்தை கொடுப்பார்கள். அப்போ அவர்கள் சாப்பிடுவார்கள். அப்போ அதனாலே அவர்கள் ஒரு மகிழ்ச்சி வருகிறது. அவர்கள் பாருங்கள், அப்படி நாங்கள் இருந்தோம்ண்டா அது நமக்கு ஐயோ ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான தேசம் ஐயோன்னு சொல்லுகிறது. அப்போ நாம் இருந்தோம்ண்டா நம்மை அது பாதிக்கப்பட்டுரும், அது நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிறோம். அது அடுத்த வசனம் 17ஆம் வசனம், ராஜா குலமகனுமாய் பிரபுக்கள் வெறிக்க உண்ணாமல் பலன் கொள்ள ஏற்றவேலில் உண்கிறவளுமாய் இருக்கப்பட்ட தேசமே நீ பாக்கியமுள்ளது. பாருங்கள், முதல் வசனம் உனக்கு ஐயோன்றது. இப்போ சொல்லுகிற பார்த்தீங்கன்னா, ராஜா குலமகனுமாய் நல்ல குடும்பத்திலேருந்து வந்த ஒரு ராஜா, அதான் சொல்லப்படுறது. அப்போ பிரபுக்கள், அதை ஆட்சி செய்கிறவர்கள் வெறிக்க உண்ணாமல். பாருங்கள், அப்போ உண்ண வேண்டும், ஆனால் வெறிக்க உண்ணக்கூடாது. நாம் எதுக்கு நாம் உண்ண வேண்டும்னா சொல்லப்பட்டு பலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்கிறவர்கள். இன்றைக்கு நாம் ஏற்ற வேளையில் உண்ணுகிறோமா? சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கு நாம் ஏற்ற வேளையில் உண்கிறது இல்லை. நாம் சாப்பிடும் போது நாங்கள் பல நேரங்களில் நாங்கள் சாப்பிடுகிறோம். சில பேர் பார்த்து ஒரு நாளைக்கு 5-6 முறை சாப்பிட்டு கொண்டு இருப்பார். வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டே இருப்பார்கள். வாய்க்கு ஏதாவது கடிச்சு கொண்டு இருக்கணும் சில பேருக்கு. பாருங்கள், அதை என்ன சொல்லப்பட்டிருந்தா, ஏற்ற வேலை நாம் உண்ண வேண்டும். அதை எதுக்காக நாம் ஏற்ற வேலையில் உண்ண வேண்டும் என்றால் பலம் கொள்வதற்கு, நம்முடைய சரீரம் பலம் கொள்வதற்கு நாம் ஏற்ற வேலையில் உண்ண வேண்டும். ஆனால் வெறிக்கு உண்ணக்கூடாது. வெறிக்கு உண்ணன்னு சொன்னா மிதிமிஞ்சி சாவத்தான் பெருந்திண்டின்னு வேதம் சொல்லுகிறது. மிதிஞ்சு சாப்பிடுவது, அதிகமாய் சாப்பிடுவது, கண்ட நேரங்கள் சாப்பிடுவது. அப்போ அதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ நாம் எப்படி இருக்க வேணுமா? நாம் பலன் கொள்ள நாம் ஏற்ற வேலை நாம் உண்கிறவளாக இருக்க வேண்டும். அது தேவன் பார்த்தா எழுதப்பட்டிருக்கு கர்த்தருடைய வார்த்தை. நாம் பெருந்திண்டியாக நாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு எல்லா இடம் பார்த்தீங்கன்னா பெருந்திண்டியாக இருக்கிறார்கள்.
உலக மக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பெருந்திண்டியாக இருக்கிறார்கள். சாப்பாட்டு மேல் அவ்வளோ ஒரு ஆர்வம் அவர்களுக்கு. அதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாளிலும் தொடர்ந்து நாம் மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.